ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சிகியமாக பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் சூரிய வம்ச திலகர்கள் பற்றி பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? தக்ஷ பிரஜாபதிகளோட பிள்ளைங்களாம் படைப்பு தொழிலை செஞ்சிட்டு இருக்குமோ, நீங்கள் போய் பூமியோட சுற்றளவை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிரஜைகளை உற்பத்தி பண்ணுங்க அப்படின்னாரு. இதனால் கோவம் தக்ஷன் என்ன பண்ணிட்டாரு, நீயே எனக்கு மகனாக பிறப்ப அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமேட்டு அவருக்கு பிறந்த 60 பெண்களையும் ஒவ்வொரு முனிவருக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டோம். இன்றைக்கி ஜனமேஜயன் வியாசரை பார்த்து கேட்குறாங்க, பிரம்மரிஷியை, இப்போது நீங்கள் சொல்லி வந்ததில் தக்ஷ பிரஜாபதியின் வம்சத்தினரை பற்றி தெரிந்து கொண்டேன். இனிமேல் சூரிய வம்சத்தில் தோன்றிய அரசர்களுடைய வரலாறுகளை எனக்கு சொல்லணும் அப்படின்னாங்களாம். உடனே வியாசரம் என்ன பண்ணார், இப்படி தான் நானும் ஒரு சமயம் சரஸ்வதி நதிக்கரையில் இருந்தபோது நாரதர் அங்கே வந்தார். அவர்கிட்ட இந்த 7வது மனைவியின் வம்சத்தில் எந்த சூரிய அரசர்கள் புகழ் பெற்றார்களோ அவர்களுடைய வரலாறுகளை நான் கேட்க ஆசைப்படுறேன். அதனால் அந்த சூரிய வம்ச தலைவர்களை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டேன். அவரும் எனக்கு சொன்னார், அதையே நானும் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா தோன்றியதும் படைப்பு தொழிலில் ஆர்வம் கொண்டு சிவசக்தியை தியானித்து 10,000 ஆண்டுகள் அரும் தவம் புரிந்து அதுக்கப்புறம் தேவியோட அருளால் சிருஷ்டி செய்யும் ஆற்றலை பெற்று மானசீகமாக பல புத்திரர்களை பெற்றார். அந்த குமாரர்களில் மரிசி அப்படிங்கிறவர் சிருஷ்டிப்பதில் புகழ் பெற்றவராக இருந்தார். அவரை விட காசிபர் மிகவும் சிறந்தோங்கினார். அவர்கிட்ட இருந்த எல்லா தேவர்களும் அசுரர்களும் யக்ஷர்களும் சர்ப்பங்களும் மிருகங்களும் பறவைகளும் உற்பத்தி ஆயின. தேவர்களில் கீர்த்தி மிகுந்தவரான சூரிய தேவனுக்கு வைவஸ்த மனு அப்படிங்கிறவன் பிறந்தான். அவன் மூலமாக இஸ்வாகு, நாபாகன், திருஷ்டன், சரியாதி, நரிஷ்யந்தன், பிராம்சு, நகோதிஷ்டன், கருஷன், க்ஷத்ரன் அப்படின்னு 9 புத்திரர்கள் பிறந்தாங்க. இவங்க 9 பேருமே 9 மனுக்களாக இருந்தாங்க. வைவஸ்த மனுவின் முதல் மகனாகிய இஸ்வாகுவுக்கு 100 பிள்ளைங்க பிறந்தாங்க. அவங்களில் தலைமகனான விகுஷி என்பவன் ஆத்ம ஞானசீலனாக இருந்தான். 2வது மகனாகிய நாபாகனுக்கு அம்பரீஷன் அப்படிங்கிறவன் பிறந்தான். அவன் மிகுந்த பலசாலியாகவும் தர்மசீலனாகவும் குடிமக்களை காப்பதில் பிரியம் மிகுந்தவனாகவும் இருந்தான். 3வது மகனாகிய திருஷ்ணனுக்கு தார்ஷ்டகன் அப்படிங்கிற குமாரன் பிறந்தான். அவன் பரபிரம்ம தியானத்திலும் தவத்திலும் யோகத்திலும் ஆர்வம் மிகுந்தவனாக இருந்தான். போர் அப்படின்னாவே 5 பவனாகவும் இருந்தான். 4வது மகனாகிய சரியாதிக்கு ஆனந்தன் என்ற புதல்வனும் அதிக அழகு வாய்ந்த சுகனி அப்படிங்கிற புதல்வியும் பிறந்தாங்க. குமாரி சுகனியை கண் தெரியாத சமணர் அப்படிங்கிற மகரிஷிக்கு அவளுடைய தந்தை கட்டி கொடுத்துட்டாரு. அந்த முனிவரும் நல்ல குணசீலராகவும் தர்மாத்மாவும் இருந்ததை முன்னிட்டு சூரிய புத்திரர்களான அஸ்வினி தேவதைகளால் அழகான கண்களை அவர் அடைஞ்சாரு அப்படின்னு அவர் இந்த கதையை சொன்னதுமே உடனே ஜனமேஜயன் அது எப்படி அழகான பெண்ணை போய் கண்ணு தெரியாத முனிவருக்கு கொடுத்தாங்க, இது வினோதமாக இருக்கே, அந்த கதையை சொல்லுங்க அப்படின்னாங்க. உடனே வியாசரும் அந்த கதையை சொல்கிறாரு. இளவரசி சுகனியின் தந்தையான சரியாதி மன்னனுக்கு 4000 மனைவிகள் இருந்தாங்க. அவங்க அனைவருமே நல்ல அழகிகளாகவும் நல்ல குணமுடையவங்களாகவும் இருந்தாங்க. அரசன் மேலே அதிக அன்பு கொண்டவர்களாகவும் இருந்தாங்க. அவர்கள் அனைவருக்குமே சுகனி ஒருத்தி தான் பெண் குழந்தை. அதனால் எல்லா தாய்மார்களுமே சுகனி மேலே ரொம்ப அன்பாகவும் பிரியமாகவும் இருந்தாங்க. இந்த நிலையில் சரியாதியின் தலைநகருக்கு பக்கத்தில் ஒரு அழகான பெரிய தடாகம் இருந்தது. அது ரொம்ப இயற்கையலில் மிகுந்த குளுமையான இடமாகவும் இருந்தது. அதனால் அங்கே பார்க்கவர் அப்படிங்கிற முனிவர் மௌனியாய் காற்றை கூட உணவாக அருந்தாமல் 5 புலன்களையும் அடக்கி பராசக்தி தேவியை தியானித்து அருந்தமாக செஞ்சிட்டு இருந்தார். ஸ்ரீயில் பல காலமாக இருந்ததுனால அவருடைய உடலில் சுற்றி செடி கொடி முதலியவற்றெல்லாம் சூழப்பட்டு புற்றே உருவாயிருச்சு. அந்த முனிவர் ரொம்ப கடுந்தவம் செஞ்ச இடத்திற்கு சரியாதி மன்னன் தன்னுடைய மகள் மற்றும் மனைவிகளோட வந்தான். அப்பன்னு பார்த்து சுகனியை தன்னோட தோழிகளோட விளையாடிக்கிட்டே பார்க்கவ முனிவர் புற்றுருவமாக தவம் செய்கிற இடத்துக்கு வந்துட்டா. அவளுக்கு பார்க்கவ முனிவர் புற்றுருவமாக இருக்கிறது தெரியாது. அதனால் அவள் என்ன பண்ணிட்டா, என்ன விசித்திரமான புற்றாக இருக்கே அப்படின்னு அதிசயமாக பார்த்துட்டு அதுக்கு பக்கத்தில் போய் அந்த புத்துலேருந்து மின்மினி பூச்சி போல் ஒளி வருது, இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு முல்லை எடுத்து அந்த கூர்மையான முனையால் அதை குத்தி பார்த்தா. அந்த ஒளி பார்க்கவ முனிவரின் கண்ணில் இருந்து வந்தது அவளுக்கு தெரியல. அவள் குத்திய முள் அவளுடைய கண்களில் பட்டுருச்சு. இதை அறிஞ்சதுமே இதை யார் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் பார்க்கும்போது சுகனி முன்னாலே நின்றுட்டு இருந்தா. உடனே பெண்ணை பார்த்துட்டு, நீ ஏன் இப்படி செஞ்ச, புற்றை சிதைக்காமல் தூரமாக ஓடிப்போ அப்படின்னாரு. ஆனால் சுகனி விளையாட்டுல உற்சாகமாக இருந்ததுனால அவர் சொன்னதை கேட்கவே இல்லை. மறுபடியும் அந்த இடத்துலயே குத்திக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமேட்டு தான் முனிவருடைய கண் அப்படிங்கிறதே அவளுக்கு தெரிஞ்சு, ஐயோ நம்ம பிழை செஞ்சிட்டோமே, அதனால் ஏதாவது பொல்லாப்பு நேருமா அப்படின்னு பயந்து ஓடி போய் பலவாறாவும் குழம்பிக்கிட்டே இருந்தாலாம்.
அவளால் கண்கள் குத்தப்பட்ட பார்க்கவ முனிவர் வந்து தன்னுடைய கண் வலியினால் மிகவும் துன்பம் அடைஞ்சாராம். அந்த கணத்திலிருந்து சரியாதி மன்னனும் அவனது மனைவியரும் பரிவார மக்களும் ஜலங்கள் வெளிவராமல் பெரும் துன்பத்தை அனுபவிக்கலானாங்களாம். மற்றவர்களை விட மன்னனுக்கும் மந்திரிகளுக்கும் தான் அந்த அவஸ்தை அதிகமாக இருந்ததாம். இந்த நிலையில் மன்னனின் மனைவிகளும் மற்றவர்களும் அரசங்கிட்ட ஓடி வந்து மழை ஜலம் வெளியே வராமல் ரொம்ப அவதிப்படுறதா அழுதுகிட்டே முறையிட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு சரியாதி மன்னன் ஆலோசனை பண்ணினார். யாரோ ஒரு பெரியவருக்கு பெரிய பொல்லாங்கு ஏற்பட்டிருக்கு, அதனால தான் நமக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு யார் யார் என்னென்ன பாவம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதில் சிலர் வந்து பார்க்கவ முனிவர் தவம் செஞ்சிட்டு இருக்கும்போது தவஜோதி போல பிரகாசிக்கும் அவருக்கு யாரோ தீங்கு செஞ்சுட்டாங்க, அதனால தான் நமக்கு இந்த சங்கடம் அப்படின்னு சொன்னாங்களாம். தவறு செஞ்சவங்க தெரிஞ்சு செஞ்சாங்களா இல்லை விளையாட்டாக செஞ்சாங்களா அப்படின்னு தெரியல. நம்மள யாருமே உடலாலோ உள்ளத்தாலோ வாயோலோ எந்தவித தீவனையும் செய்யலை அப்படின்னாங்களாம். நாளைக்கு வந்து கிழவர் குமரி திருமணம் பற்றி பார்க்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.